ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெஸ்ஸின் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான மூலிகை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி மூலிகை குழம்பு பண்ண வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் மொதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மூலிகை குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மழை காலங்களில் வாரத்துக்கு ஒரு முறை இந்த குழம்பை நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு சளி இருமல் தொல்லைகள் இல்லாமல் இருக்கும். வயிற்றில் இருக்க பூச்சிகளும் போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பித்தம் அஜீர்ணம் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் இந்த குழம்பு சரி பண்ணும். மூலிகை குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: 4 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், 2 கொத்து வேப்பங்கொழுந்து, 4 கற்பூரவள்ளி இலைகள், 2 வெற்றிலைகள், 1 கைப்பிடி துளசி, 1 கைப்பிடி தூதுவளை. பாருங்கள், தூதுவளை இலைகள் இப்படி தான் இருக்கும். 1 கைப்பிடி முடக்கத்தான். பாருங்கள், முடக்கத்தான் இலைகள் இந்த மாதிரி கொடி வகையை சார்ந்தது. பாருங்கள், இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதோட 1 துண்டு இஞ்சியை நான் மேல் தோல் எடுத்துகிட்டு கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதோட 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் தனியா எடுத்துருக்கேங்க. 1 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 25 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதோட 1 எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இதில் குழம்பு மிளகாய்த்தூள் கம்மியாக தாங்க போடணும், ஏன்னா மிளகு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப காரமாக இருக்கும். இந்த குழம்பு செய்ய நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு செய்யணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பெரிய பிளேட்டில் இருக்க எல்லா மூலிகை பொருட்களையும் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், தனியாவை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் இப்போ நல்லா வறுபடட்டும். மிளகு சளித்தொல்லைக்கு ரொம்ப நல்லதுங்க. சீரகம் நம்மளோட ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம தனியா சேர்த்து சாப்பிடும்போது நம்மளோட வயிற்று புண்கள்லாம் சீக்கிரமாக ஆறும். இதுலேயே இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி, பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இலைகளை இதில் சேர்த்துக்கலாம். 4 கொத்து கருவேப்பிலை, 2 வேப்பங்கொழுந்து, 4 கற்பூரவள்ளி இலைகள், 2 வெற்றிலை, கொஞ்சம் துளசி, கொஞ்சம் தூதுவளை இலைகள், கொஞ்சம் முடக்கத்தான் இலைகள். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு நீங்கள் இந்த இலைகள் எல்லாத்தையும் போடணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எந்தெந்த இலைகள் கிடைக்குமோ அந்த இலைகளை சேர்த்து நீங்கள் இந்த குழம்பு பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் துளசி, கற்பூரவள்ளி, கருவேப்பிலை எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் அந்த 3 இலைகளை வச்சு கூட இந்த குழம்பு பண்ணி சாப்பிடலாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இலைகள் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு தாளிக்க ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நாளைக்கு குழம்பு நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, வெந்தயத்தை சேர்த்துடலாம். கடுகு, வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பூண்டும் சின்ன வெங்காயமும் நம்ம சமையலில் நிறைய சேர்த்துக்கணும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா செவந்து வரணும்.
உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்குங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி செவந்து வரட்டும். இந்த நேரத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லா பொருளையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மூலிகை இலைகளோட உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் முசுமுசுக்கை இலை, வல்லாரை இலை, கொஞ்சம் கற்றாழை ஜெல்லையும் பயன்படுத்தி இந்த குழம்பை செய்யலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிற எல்லா இலைகளும் இதில் போடணுன்னு கட்டாயம் இல்லைங்க. உங்களுக்கு எந்தெந்த இலைகள் கிடைக்குமோ அந்த இலைகளை வச்சு நீங்கள் இந்த குழம்பு பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா அரைச்சிக்கலாம். நான் இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நம்மளோட வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இப்போ வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கினா வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி குழஞ்சி வரட்டும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்தளவுக்கு நம்மளோட குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கி குழஞ்சி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்க மூலிகை பொருட்களை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டாலே போதும். நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சதுனால இப்போ ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு தடவை எண்ணெயோடு நல்லா கலந்து வந்தால் போதும். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்துக்குங்க. நீங்கள் மிளகு சேர்த்து பண்ணுறதுனால மிளகாத்தூள் கம்மியாக தாங்க சேர்த்துக்கணும். அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா மிளகாய் பொடி கரிஞ்சு போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு நம்ம திக்காக தாங்க வைக்க போகிறோம், அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த குழம்பு கொதிக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. நீங்கள் இடையிடையில இதை கொஞ்சம் கலந்து விட்டுக்குங்க. இது இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளித்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட குழம்பு ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஓரங்களை நல்லா எடுத்து விட்டுருங்க. இப்போ மிளகாய் பொடியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி அதோட புளி கரைசலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு புளியும் தக்காளியும் நீங்கள் குறைவாக தாங்க சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த குழம்புல இருக்க மருத்துவ குணங்கள் அப்படியே இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு திக்கானா போதும். பாருங்கள், புளி கரைசல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ஓரளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப கசப்பாலாம் இருக்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். மிளகு குழம்பு சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இன்னும் 2 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். புளி கரைசல் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். மழை காலங்களில் வர சளி, இருமல் தொல்லைகளுக்கு இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழம்பு அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு நாள்பட்ட நெஞ்சு சளி கூட சரியாயிடும். இப்போது நம்மளோட மூலிகை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றி காட்டுறேன்.
பாருங்கள், நம்மளோட சுலபமான சுவையான மூலிகை குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.